2 நாளுக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டருக்காண்டி நான் வெளியே போகும்போது காசை கொடுத்துட்டு போனேன். அவனை வச்சவர் மறந்துட்டார். கை ஆட்டம்லாம் குறைஞ்சிருக்கும். அது இல்லைங்க சார். இந்த ஆடிட்டு தான் இருக்கு. இல்லை மொதல் இருந்ததுக்கு ரொம்ப இருந்துச்சு. பல்லு கடிக்கிறது இந்த மாத்திரை எவ்வளோ நாளா இருக்கு? பல்லு கடிக்கிறாங்க அது 2 மாசமா இருக்கு. ஆனால் இந்த மாத்திரை நம்ம ரொம்ப நாளாக போட்டுட்டு இருக்கோம்ல. மாத்திரை சுகர் எவ்வளோ நாளாக இருக்கு? சுகர் 15 வருஷமா இருக்காது. நாக்க நீட்டுங்க. நைட்டில் தூக்கத்தில் பல்லு கடிக்கிறீங்களா? இல்லை இல்லை தூக்கத்தில் இல்லை. இல்லை கட்டியா இருக்காப்பா அந்த இடத்துல கட்டியா இருக்கு. நீங்க இல்ல எங்க கட்டியா இருக்கு? நீங்க எங்க இந்த மாதிரி அது கொழுப்பு கட்டியா? அதனால இந்த காட்டுல அது கொழுப்பு கட்டி இருக்கு.